வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து சிக்கன் மின்ஸ் வச்சு மோமோஸ் நம்ம செய்ய போகிறோம். அது கூட டொமேட்டோ ஸ்பைசி டிப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் என்னன்ட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. சிக்கன் மின்ஸ் 2 பிரெஸ்ட் எடுத்து இது மிக்சியில் போட்டு மின்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சிக்கன் ஸ்டாக் வேணும், ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வேணும். ஆலிவ் ஆயில் தேவைப்படும். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன கேரட் ஒன்று நல்லா ஃபைனாக சாப் பண்ணிட்டு, இது வந்து சவ் பாதி சவ் எடுத்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் வேணும். பெரிய இஞ்சி துண்டு ஒன்று சின்னதாக சாப் பண்ணியிருக்குது. கொஞ்சமாக உப்பு தேவைப்படும். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், வெங்காயத்தாள் வேணும் கொஞ்சம், அதுவும் நல்லா சாப் பண்ணியிருக்கணும். கொத்தமல்லி நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ மாவு பிசைஞ்சு இது செய்யறதுக்கு மைதா மாவு வந்து 300 கிராம் இருக்குது. கொஞ்சம் தண்ணி வேணும் அது பிசைஞ்சு எடுக்கும். மோமோஸ்க்கு வேண்டிய மாவு பிசைஞ்சிக்கலாம். இது மைதா மாவு ஆல் பர்பஸ் ஃப்ளார் 300 கிராம். இது தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து உப்பு ஆட் பண்ணல, ஏன்னா ஃபில்லிங்லேயும் உப்பு இருக்கும். அப்புறமேல அந்த டிப்பு ஒன்று செய்வோம் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு, டொமேட்டோ டிப் சட்னி. அதுலேயும் நம்ம சால்ட் போடுவோம், அதனால் இதுக்கு சால்ட் தேவையில்லை. வெறும் தண்ணி போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் கையில் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. இப்படி கையில் ஒட்டக்கூடாது. நல்லா இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் ஆகட்டும். நம்ம ஃபில்லிங் ரெடி பண்ணுற வரல அது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இது ஒரு மூடி வச்சிடலாம். இப்போ மோமோஸ் ஃபில்லிங் பண்ணலாம். நான் வந்து சிக்கன் எடுத்துருக்குறேன். நீங்கள் பீஃபும் போடலாம், பீஃப் மின்ஸ் எடுத்துக்கலாம், போக் போடலாம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்து அதை மின்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கேரட் சேர்த்துக்கலாம். இதில் கேரட் மட்டும் இல்லை, நீங்கள் எது வேணால் செலரி சேர்க்கலாம், கேபேஜ் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட்டும் சவ் போடுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, பாதி கேரட் பாதி சவ். இது கூடவே வெங்காயத்தாள் போடலாம். அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, கொத்தமல்லி போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கணும். சீரகம் போட்டுக்கலாம். சாப் பண்ணி வச்ச ஜிஞ்சர் போடலாம். சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த டிஷ்க்கு வேண்டிய ஏற்கனவே சோயா சாஸில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போடலாம், வேணும்னா அப்புறமேல கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் ஸ்டாக் ஆட் பண்ணுறதுல. இது ஆப்ஷனல் தான், ஒரு டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் 1 or 2 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து இது ஜூஸியாக இருக்கும். நல்லா ஸ்டீம் பண்ணி எடுக்கும்போது அந்த மோமோஸ் உள்ள நல்லா ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான் இதை ஆட் பண்ணுறேன். இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம்
இந்த மாதிரி கொஞ்சம் கீழே கீழேன்ட்டு இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா இருந்துச்சுன்னா அது உள்ளே நல்லா மாய்ஸ்டாக நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து மோமோஸ்க்கு வேண்டிய அந்த சின்ன சின்ன பூரி மாதிரி பண்ணி அதில் ஸ்டஃப் பண்ணலாம். அதை இப்போ ரெடி பண்ணலாம். இப்போ வந்து இதுலேருந்து குட்டி குட்டி பால் எடுத்து நம்ம சப்பாத்தி மாதிரி ஊட்டணும். பூரிக்காக பூரி நம்ம எப்படி செய்வோம் அந்த மாதிரி ஊற்றி வைக்கணும். இந்த சைஸ்க்கு இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடகடன்ட்டு அதில் ஃபில்லிங் போட்டு நம்ம ஸ்டீமரில் வச்சுக்கலாம். இந்த சைஸ்க்கு சைஸ் பால் எடுத்துங்க. கொஞ்சம் மாவில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு நம்ம பூரிக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி கொஞ்சம் மெலிசாக பண்ணிடலாம். இப்போ சென்டரில் இந்த மிக்ஸை சென்டரில் வைக்கலாம். கொஞ்சமாக சும்மா ஒரு டீஸ்பூன் மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டுங்க. சைடில் 2 சைடும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இப்படி ப்ளீட்ஸ் மாதிரி இந்த மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். பூரிக்கு மாதிரி விட்டுடலாம் மெலிசா. கொஞ்சம் ஸ்டஃபிங் எடுத்து சென்டரில் ஸ்டஃபிங் வச்சுருங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து ப்ளீட்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு பிஞ்ச் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வைக்கலாம். அப்புறமேல நம்ம ஸ்டீம் பண்ணுறோம். இப்படி கூட செய்யலாம். மணி பேக் மாதிரி ஒன்று உங்களுக்கு நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். கொஞ்சமாக எடுத்து சென்டரில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் ஒரு ஸ்பூன் 2 இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே சென்டரில் எல்லாம் கேதர் பண்ணிடணும். இந்த பக்கமும் இப்படி கேதர் பண்ணிடலாம். சென்டரில் இருக்கிறது கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விடலாம். மணி பேக் மாதிரி. இப்போ ஸ்டீமரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறோம். 2 கப் தண்ணி போட்டிருக்கிறேன் கீழே. நம்ம இட்லி எப்படி செய்வோம் அதே மாதிரி இது வந்து மேலே வைக்கணும். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டு கீழே கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மோமோஸை வந்து இதில் வைக்கணும். வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸில் 8 to 10 மினிட்ஸில் வந்துடும். அது இப்போ க்ரீஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் போட்டு மோமோஸ் ஒட்டாத வரும். க்ரீஸ் பண்ணுறேன்னா கீழே எல்லாம் அந்த மோமோஸ் ஒட்டிட்டு எல்லாம் பிஞ்சிடும்.
க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ வச்சுட்டு இதில் ஒன்று ஒன்றா மோமோஸ் ஒன்று ஒன்றா போட்டு இப்போது ஸ்டீம் பண்ணிடலாம். மோமோஸ் ஸ்டீம் பண்ணிடலாம். கொஞ்சம் கேப் இருக்கணும், பக்கத்தில் வச்சா அது வந்து ஒட்டிக்கும், அப்புறம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகிடும். இது ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். இது மூடி வைக்கலாம், வேகட்டும். இப்போ வந்து இதுக்கு டிப் நம்ம செய்யணும். டொமேட்டோ டிப் செய்யலாம். மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு வேண்டிய டிப் பார்க்கலாம். டொமேட்டோ 2 பெருசு எடுத்துருக்குறேன், சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, சாப் பண்ணி. இஞ்சி ஒரு பெரிய துண்டு, பூண்டு வந்து 2 பெரிய பல் பூண்டு வச்சுருக்கிறேன். உப்பு தேவைப்படுது. லெமன் ஜூஸ் ஒரு டேபிள் ஸ்பூன். மிளகாய் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு படி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4 எடுத்துருக்குறேன். ஏன்னா நம்ம சிக்கனில் எதுலையுமே காரம் போடலை, இது தான் அந்த டிப்பில் தான் காரம். அதனால் 4 மிளகாய் எடுத்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் கூட குறைச்சி பண்ணிவிடுங்க. ரொம்ப பேஸ்ட்டாக வேண்டாம், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பேஸ்ட்டாக இருந்தால் நல்லா இருக்காது, இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப யம்மியான டிப் ரெடி ஆகிடுச்சு. 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வந்திருக்குது. மேலே நல்லா ஷைனியாக இருக்கணும், அப்படின்னா வெந்தது அர்த்தம். தண்ணி வந்து கையில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு தொட்டு பார்க்கணும். கையில் ஒட்டாது இருக்குது. இப்போ வந்து அது குக் ஆகிடுச்சுன்ட்டு அர்த்தம். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிடலாம். பார்த்து மெதுவாக எடுக்கணும். சுட சுட யம்மியான மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த டொமேட்டோ டிப் கூட செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அட்டகாசமான டேஸ்ட். இது கூட 2 நல்ல காம்பினேஷன். இது நீங்களே செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் அடிக்கடி போடுற ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். வில் see you in the next video. Happy cooking!